ஹலோ கைஸ், இன்றைக்கான வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இப்போ புதுசாக வந்த அந்த மார்டின் எமோட் ஈவெண்ட்டுக்காக சுற்ற போகிறோம். நம்மக்கிட்ட இப்போ 626 டைமண்ட் இருக்குது. ஓகே, கிடைச்சா லக்கு. ஓகே, நம்ம போயிட்டு ஸ்பின் பண்ணலாம் கைஸ். எங்கே அந்த லக் ராயிலு? ஓகே கைஸ், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக 626. ஓகே, லக் ராயலுக்குள்ளே போயிட்டு நம்ம ஸ்பின் பண்ண தொடங்கிடலாம். ஃபஸ்ட்டு ஒரு 40 ஸ்பின்னை தட்டி விடலாம். கிடைக்குமா? நல்லா டக்குன்னு தட்டி விட்டு அந்த 10 நல்லா தொட்டுது ஸ்பின் பண்ணி பார்ப்போம் என்ன தான் கிடைக்குதுன்னு. எங்கடா இது? ஐயோ கை தவறி எதையோ தொடுறதா இருக்குது. கேரக்டர் உள்ள போயிட்டு நம்ம ஆடம் கேரக்டர் வச்சுட்டு வந்துடலாம் அங்கேத்தா. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஆடம் ட்ரெஸ்ஸையும் மாற்றிடலாம். சப்போஸ் எமௌண்ட் கிடைக்கலனா கூட அந்த ட்ரெஸ் ஆச்சு கிடச்சிதுன்னா நல்லாயிருக்கும்ல, அதுக்காக தான் இந்த ட்ரிக்கு. ஓகே, இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நல்லா தொட்டு டகடகடகடன்று அடித்து விடணும். ஓகே கைஸ், இப்போது ஒரு 40 ஸ்பின்னை தட்டி விடலாம். 0 கீழே இருக்குது. போடு எத்தவொடனே பர்பிள் கலரு கன் கிரேட்டை குத்தி ஏமாட்டி விட்டானுங்க. ஓகே கைஸ், இப்போ 2வது ஸ்பின்னை போடலாம். கைப்புள்ள போடுறான்ட்டு இப்போ நம்ம இதை தொட்டு போட்டுட்ருக்கோம். எங்கே மாற்றி தொட்டுன்னு இருக்கோம். கிடச்சதுன்னா லக்கு தான். எதையோ தொட்டு லாஸ்ட்டாக ஆட்டின எமோட்டு 400 ஸ்பின்னை தட்டி விட்டுலாம். 10 போடு, ஒரு கோல்டு கிடச்சிருக்கு. ஓகே கைஸ், ஃபீமேல் பண்ணுற கொடுத்து ஏமாற்றிட்டானுங்க. விடுங்க, பரவாயில்ல, ஓரளவுக்கு ஒர்த்தான ரிவார்ட் தான். ஓகே கைஸ், இப்போது இன்னும் 186 டைமண்ட் இருக்குது. இன்னொரு ஸ்பின் தட்டி விட்டு மிச்ச டைமண்ட்லாம் வேஸ்ட் பண்ணாமல் வச்சுக்கலாம். ஓகே கைஸ், இன்னும் ஒரே ஒரு ஸ்பின் பண்ணி பார்ப்போம் கிடைக்கலையா அப்படின்ட்டு. ஒரு 10 கொடுங்க, நான் எக்ஸ்சேஞ்ச் ஆச்சு பண்ணிக்கிறேன். இன்னொரு டாப்அப் பண்ணி நினச்சிருந்தேன். பார்த்தா ஒன்றே வந்தால் தரானுங்க. இவர் வேறு இன்வைட் பண்ணிட்டே இருக்காரு. ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னொரு ஸ்பின்னை போட்டு பார்ப்போம். கிடைக்குதா? போடு 40. இப்போ பாருங்கள் 10 கிடச்சிரும் பாருங்கள் அப்படின்னு சொல்ல மாட்டேன். 2 தான் கிடச்சிருக்கு. ஓகே கைஸ், நம்மளுக்கு லக் இல்லைன்னு தான் நினைக்கிறேன். இன்னும் ஒரு ஸ்பின் பண்ண முடியும், 2 ஸ்பின் பண்ண முடியும் கைஸ். 2 ஸ்பின்னையும் பண்ண முடியாதான்ட்டு பார்த்துட்டு நம்ம யாருக்கிட்டையும் போக வேண்டியது தான். ஓகே கைஸ், ஸ்கூல் இருந்ததுனால நம்ம வீடியோ போட முடியவில்லை. ஓகே, ஒரே ஒரு ஸ்பின்னை தட்டி விடலாம். போடு, கங்க்ராச்சுலேஷன்ஸ். எதுவும் கிடைக்கவில்லை. ஓகே கைஸ், நீங்களும் இதை ஸ்பின் பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள் கைஸ். ஓகே, பாய் கைஸ்.